ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்ரின் டேஸ்டி கார்னர். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான மீன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன், கூடவே மீன் வறுவலும் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரா, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், நீங்கள் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், அதாவது மல்லித்தூள். இப்போ நான் 2 கேஜி ஃபிஷ் எடுத்திருக்கேன். நான் ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 100 கிராம் அரைச்சிட்டு 100 கிராம் தாளிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், ஒரு 100 கிராம் தக்காளி, 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். இப்போது ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம், அப்புறமா எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம்.